இப்ப நான் இருக்கிற இடம் வந்து ஒரு பள்ளிப்படை. பள்ளிப்படை அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு போர்ல வீர மரணம் அடைஞ்சவங்களுக்கோ இல்ல போர்ல போன மன்னனுக்கோ வந்து கட்டுற ஒரு கோயில் இல்ல ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போ உட்கார்ந்து இருக்கிற ஒரு பள்ளிப்படை வந்து ஒரு பெண்ணுக்கு வச்ச பள்ளிப்படை. யாருக்காக கட்டினாங்க அப்படின்னா ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அவங்களுடைய சின்னம்மாக்காக பஞ்சவன் மாதேவி அப்படிங்கிறவங்களுக்காக வச்ச ஒரு பள்ளிப்படை. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா பட்டீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இந்த கல்வெட்டுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு யாண்டு 7வது சத்திரிய சிகாமணி வளநாட்டு திருநரை ஊர்நாட்டு பழையாறையான முடிகொண்ட சோழபுரத்து பள்ளிப்படை பஞ்சவன் மாதேவீஸ்வரத்து மாதேவருக்கு. இந்த கோயிலுக்குரிய நிலங்கள், தானியங்கள், இங்க வேலை பார்த்தவங்களுக்கு கொடுத்த சம்பளம், கொடுத்த பிரசாதம், வேலை பார்க்கறவங்களோட ரூல்ஸ், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இதை பத்திலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கல்வெட்டுல கொடுத்திருக்காங்க.